வணக்கம். என் பேரு காயத்ரி. நான் ஒரு ஹோமியோபேத். எனக்கு ஒரு பாஸ்ட் 6, 7 இயர்ஸா ஸ்கின் இஷ்யூஸ் எக்ஸிமான்னு சொல்லுவாங்க. அது இருக்கு. என்னோட மெடிசின்ஸே இனிஷியலா எடுத்தேன். அ இம்ப்ரூவ்மென்ட் இருந்தது. பட் திரும்ப வந்தது ஃபுட் ரிலேட்டடா. ஸோ ஐ ஸ்டார்ட்டட் யூசிங் சித்தா எடுத்தேன். அலோபதி ஸ்டீராய்ட்ஸ் கூட எடுத்தேன். பட் எது எடுத்தாலுமே வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மென்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்தது. எஸ்பெஷலி ஒரு சில ஃபுட் ஐட்டம்ஸ் சாப்பிடும்போது அது எனக்கு ஜாஸ்தி ஆகுற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப புடிச்ச சில விஷயங்கள் என்னால சாப்பிட முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் சப்பாத்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சர்க்கரைவள்ளி கிழங்கு பிடிக்கும். ராகி, கேழ்வரகு ஐட்டம்ஸ் பிடிக்கும். பட் இதெல்லாம் சாப்பிட்டேன்னா எனக்கு பயங்கரமா இச்சிங் இருக்கும். பயங்கரமா அரிக்கும். பட் சொரிஞ்சேன் அப்டின்னா ஒரு மாதிரி தண்ணியா வரும். ரத்தம் வரும். அந்த மாதிரி வரும். அதாவது நமக்கு தோணும். எனக்கு வந்து இது உள்ளுக்குள்ள ஏதோ இருக்கு. நம்ம அது உள்ள இருந்து கிளியர் ஆகணும். ஸோ எக்ஸ்டர்னலா நம்ம பண்ணாலும் சரியில்ல. என்ன பண்ணலான்ற மாதிரி ரொம்ப இது பண்ணும்.